ஸோ எலக்ட்ரானுக்கு இது அப்ளை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், momentum of the electron எடுக்கணும் இல்லையா. ஸோ we'll apply this to electron. Momentum of the electron na m times v. How electron acquires momentum? இப்போ எலக்ட்ரானுக்கு மொமெண்டம் வருதுன்றது எப்படி தெரியுது நமக்கு, ஒரு பொட்டென்ஷியல் டிஃப்ரென்ஸ் வச்சா தான் வரும் இல்லையா. ஸோ எலக்ட்ரானுடைய சார்ஜும் பொட்டென்ஷியல் டிஃப்ரென்ஸ் சேர்த்து தான் கைனடிக் எனர்ஜியாக மாறுறதுன்னு சொன்னோம். ஸோ E capital V is a potential ஆஃப் mv ஸ்கொயருங்கிறது வெலாசிட்டிங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், மொமெண்டத்தை கண்டுபிடிக்கலாம். ஸோ 2ev is equal to mv ஸ்கொயர்னு வந்துதா. ஸோ what we do is momentum வந்து m times v வேணும். ஸோ vங்கிறது இந்த இடத்துலேருந்து, அப்போ v is equal to 2ev by small m under square root. கரெக்டா. ஸோ 2ev by m under square root. So this will become now 2evm under square root. தெரியுறதா. இதில் இயும் எம்மும் எலக்ட்ரானுக்கு அப்ளை பண்ணிடலாம் ஈஸியாக. ஸோ ஃபார் electronic charge வந்து 1.6 10 power minus 19 coulomb. Mass of the electron is 9.1 10 power minus 31 kg. உங்கள் புக்கில் அந்த செகண்ட் வால்யூமில் பேக் லாஸ்ட் பேஜில் முக்கியமான ஃபிசிக்கல் கான்ஸ்டன்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நான் இந்த வேல்யூ என்ன நீ பார்க்கலாம். ஸோ m into E கேல்குலேட் பண்ணணும். 2ME கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த 2EMA கால்குலேட் பண்ணிக்கலாம் நம்ம மொமெண்டம் கால்குலேட் பண்ணுறதுக்கு. ஸோ 2EMங்கிறது எவ்வளவு, அப்போது 2 times 1.6 9.1 10 பவர் இதில் மல்டிப்ளை பண்ணும்பொழுது 31 plus 19 is 50. Okay. So 2EM is this. So under square root வரும்பொழுது இது என்ன ஆகும், இது 3.2 9.1 under square root 10 power minus 25 ஆகிடுது. ரைட், ஸ்கொயர் ரூட் எடுத்தால் 10 power minus 50ங்கிறது 10 power minus 25 ஆகிடும். சரியா. இப்போ so what is P, therefore it is root of V times 3.2 9.1 under square root 10 power minus 25 வந்திருக்கு. தெரியுறதா. ஸோ இது இந்த நம்பர் நம்ம கால்குலேட் பண்ணிக்க முடியும். Substitute it in lambda. So come to lambda calculation. H ஓட வேல்யூ 6.626 சொல்லுவோம். ஸோ 63 வேணா எழுதிக்கலாம். 10 power minus 34 ஜூல் செகண்ட் டிவைடட் பை மொமெண்டமில் வரும்பொழுது ரூட் ஆஃப் V எப்படி எழுதிக்கிறேன். இது வந்து அப்ளைடு வோல்டேஜ், இது அப்படியே இருக்கட்டும். இந்த நம்பர் எழுதணும். இப்போ இதில் வந்து ரூட் ஆஃப் 3.2 9.1 அப்புறம் 10 power minus 25 தனியாக இருக்குது. ஸோ இந்த நம்பர்லாம் நம்ம கேன்சல் பண்ணலாம். திஸ் இஸ் அப்ராக்சிமேட்லி 27 வரும் இல்லையா, இங்கே 28 வரும். ஸோ ஸ்கொயர் ரூட்டோட 28ங்கிறது அப்ராக்சிமேட்லி 5 கிட்ட வரும். ஸோ இந்த 6.6 by 5 அப்படின்னு போடும்பொழுது இதோடைய வேல்யூ என்ன வரும் பார்க்கலாமா. இது அப்ராக்சிமேட்லி 5ன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ இது 6 வந்ததுன்னா 1.227 வரும் பை ரூட் ஆஃப் V. பாக்கி இது எவ்வளோ இருக்கு, 34 25னா 10 power minus 9. கரெக்டா. அப்போது இவ்வளவு மீட்டர். That is lambda is equal to 1.227 divided by root of applied potential nanometer. So இது புக்கில் ஆங்ஸ்ட்ராமில் எழுதியிருப்பாங்க. அப்போ இது எப்படி எழுதணும்னா 12.27 by root of V ஆங்ஸ்ட்ராம் அப்படின்னு எழுதணும். புரியுதா. நான் நேனோமீட்டரில் டெரைவ் பண்ணியிருக்கேன். அது ஆங்ஸ்ட்ராமில் எழுதணும்னா நீங்கள் 12.27 by root of V ஆங்ஸ்ட்ராம்னு ஆகிடும். So this is how we found out the wavelength associated, the de Broglie wavelength associated with the electron, which is accelerated by a potential capital V. ஸோ இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு சுச்சுவேஷன் நமக்கு இப்போ வரப்போகிறது. இதை பற்றி பேசுவோம்னா, சப்போஸ் a potential V applied is
some kilovoltsல இருக்கும். Some kilovoltsல இருக்கும். So 10 kilovolt னு அஸ்யூம் பண்ணிக்கலாம். 10 kilovolt னா எவ்வளவு? 10 power 3, that is 10 power 4 volt. அப்ப square root of V ங்கிறது எவ்வளவு வரும்? 10 power 2 volt. Sorry, 10 power 2, right? அப்போ what is the lambda associated with such voltage? 1.227 divided by 10 power 2 nanometer. தெரியுதா? இதுல இருந்து அப்ப என்ன வருது? அப்போ 1.227 10 power minus 2 nanometer னு வரும். So this is a wavelength associated with the electron which is accelerated by 10 kilovolt க்கு. இது 50 kilovolt அப்படினா naturally root ஒரு 50 னா √5 ஒன்று வரும். புரியுதா? இங்கே √5 ஒன்று வந்து இருக்கும் பார்க்கல. அப்போ இதை விட இன்னும் கம்மியாயிடும். இது 10 kilovolt to 50 kilovolt தான் நம்ம வந்து யூஸ்வலாக எலக்ட்ரானை அக்சலரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். எங்கே யூஸ் பண்ண போகிறோம்? இந்த எலக்ட்ரானுக்கு இது வேவ் லென்த் இருக்கான்னு முதல்ல வெரிஃபை பண்ணிவிட்டு, இந்த எலக்ட்ரானுக்கு இது வேவ் லென்த் இருந்ததுன்னா இந்த எலக்ட்ரானை எப்படி நம்ம வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரானை எப்படி நம்ம சயின்டிஃபிக்காக ஏதாவது அப்ளிகேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ எலக்ட்ரானிக் வேவ் லென்த் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சால் தான் நம்மளால் அது சயின்டிஃபிக் அப்ளிகேஷனை பற்றி யோசிக்க முடியும். இட் இஸ் வெரி க்ளோஸ் டு இந்த வேவ் லென்த்லாம் இட் இஸ் வெரி க்ளோஸ் டு வேவ் லென்த் ஆஃப் எக்ஸ்ரேஸ். ஆக்சுவலி வேவ் லென்த் ஆஃப் எக்ஸ்ரேஸ் இந்த ரேஞ்சில் வரும். யூவிக்கு அப்புறம் யூவிக்கு முன்னாடி இருக்கிற ஷார்ட்டர் வேவ் லென்த் எக்ஸ்ரேஸ். எக்ஸ்ரேஸை நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம்? எக்ஸ்ரேஸ் எங்கே யூஸ் பண்ணுறோம்? நம்ம சொன்னோம் ஞாபகம் இருக்கா? எலக்ட்ரோமேட்டிக் ரேடியேஷன், எலக்ட்ரோமேட்டிக் ஸ்பெக்ட்ரத்தை சொல்லும்போது காமா ரேஸோட அப்ளிகேஷன்ஸ், எக்ஸ்ரேயோட அப்ளிகேஷன் கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சருக்கு யூஸ் பண்ணுறோம்னு சொன்னோம் ஞாபகம் இருக்கா? அப்போ அதே போல் எக்ஸ்ரேயோட கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சர் நம்ம அட்டாமிக் ஃபிசிக்ஸில் படித்தோம். அட்டாமிக் ஃபிசிக்ஸில் எக்ஸ்ரே கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சரில் பிராக்ஸ் லாவே பேட்டர்ன் அதெல்லாம் படித்தோம் ஞாபகம் இருக்கா? ஸோ எக்ஸ்ரே டிஃப்ராக்ஷன் அப்படிங்கிற அசியூம் பண்ணிட்டு தான் நடக்கிறதுன்னு அசியூம் பண்ணிட்டா தான் எக்ஸ்ரேவை நம்ம கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சருக்கு யூஸ் பண்ணுறோம். அதே போல் இந்த இடத்துல wavelength of the electrons, அதாவது wavelength associated with the electrons, diploid wavelength of electron is very close to X-rays. அப்போ therefore why not we use electron beam for the study of structure of matter, crystal structure-க்கு பண்ணுறதுக்கு முடியுமானா எஸ் முடிஞ்சுது. அதுதான் நம்ம அந்த இடத்துல தான் இந்த வேவ்லென்த் எல்லாம் எக்ஸ்ரே கிட்ட இருக்கிறதுங்கிறது நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, இந்த எலக்ட்ரானுக்கு வேவ் லென்த் இருக்குது அப்படிங்கிறது ஜிபி தாம்சன் ப்ரூவ் பண்ணார். There are two important experiments conducted separately to find that electron behaves like a wave. அதாவது எலக்ட்ரான் டிஃப்ராக்ஷன் எக்ஸ்பெரிமெண்ட்டை ஜிபி தாம்சன் பண்ணார். ஸோ இதுலேருந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஜே தாம்சன் எலக்ட்ரானை கண்டுபிடிச்சாரு. அவருடைய சன் ஜிபி தாம்சன் அந்த எலக்ட்ரானுக்கு வேவ் நேச்சர் இருக்குன்னு. ஸோ ஜே தாம்சன் சொன்னதில் எலக்ட்ரான் இஸ் அ பார்ட்டிக்கல், வேற எலக்ட்ரான் இஸ் அ வேவ்னு ப்ரூவ் பண்ணுறது முக்கியமான எக்ஸ்பெரிமெண்ட் 2 இருக்குது. அதில் 1 எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணின ஆள் வந்து ஜே தாம்சனோட சன்னு ஜிபி தாம்சன். அதாவது 2 எலக்ட்ரானுடைய 2 கேரக்டரையுமே அப்பாவும் சன்னுமே ஸ்டடி பண்ணி முடிச்சிடுறாங்க. அது சொல்லத்துக்கு வந்தேன். ஸோ இப்போ எலக்ட்ரானுக்கு வேவ் நேச்சர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னே அதில் எங்கெல்லாம் அப்ளை பண்ணலான்னா 2 இடத்துல அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஒன்று அட்டாமிக் ஸ்ட்ரக்சரில் டிட்டர்மினேஷனுக்குன்னு சொன்னேன் இல்லையா? இன்னொன்று ஆட்டமுடைய நியூக்ளியஸை சுற்றி எலக்ட்ரான் சுற்றி வந்துட்டு இருக்குல்ல, அந்த ஆர்பிட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸட் ஆர்பிட்ஸில் இருக்குன்னு சொல்லி நம்ம போர் ஆட்டம் மாடலில் படித்தோமே. அதாவது ஆங்குலர் மொமெண்டம் ஆஃப் த எலக்ட்ரான் கமிங் ரவுண்ட் இன் த நியூக்ளியஸ் இஸ் ஆல் என்ன சொல்லுவோம், குவான்டைஸ்டு. ஆங்குலர் மொமெண்டம் இஸ் குவான்டைஸ்டு. அதை இந்த டெப்ராய் வேவ் லென்த்தை வச்சுட்டு நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியுமான்னு பார்க்கும்போது வேவ் மெக்கானிக்கல் மாடல் ஆஃப் ஆட்டம்னு நம்ம ஒன்று டிஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். நம்ம அட்டாமிக் படிக்கும்போது வேவ் மெக்கானிக்கல் ஆட்டம் போகல, அங்கே போர் ஆட்டம் மாடல், அதுக்கு முன்னாடி ருதர்ஃபோர்ட் ஆட்டம் மாடல், அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சொன்ன ஜே தாம்சன் மாடல், இப்படி தான் படித்து நிறுத்திட்டோம். அப்புறம் குவாண்டம் மெக்கானிக்கல் ஆட்டம் மாடல்னு ஒன்று வரும்பொழுது இதை வந்து ப்ரிலிமினரியாக வச்சுக்கலாம். தட் இஸ் எலக்ட்ரானுடைய வேவ் நேச்சரை வச்சுட்டு ஆட்டம் மாடலுடைய ஆர்பிட்டை நம்ம வந்து ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ எலக்ட்ரானுடைய வேவ் லென்த்தை ஆட்டமுடைய மாடலுக்கும் யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது என்ன சொன்னேன், ஸ்ட்ரக்சரை படிக்கிறதுக்குன்னு சொன்னேன். ஸ்ட்ரக்சரை படிக்கிறதுனா இப்போ ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாம். இப்போ நம்ம விசிபிள் லேஜை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஆப்ஜெக்ட் எல்லாம் கண்ணால் பார்க்குறோம். இன்னும் மைன்யூட்டாக இருக்கிற ஆப்ஜெக்டை மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்குறோம். அதுபோல் கண்ணுக்கு தெரியாத இன்னும் கம்ப்ளீட்டாக இருக்கிற இந்த ஸ்ட்ரக்சரையே, மேட்டர், ஆட்டம், மாலிகுலர் அரேஞ்ச்மெண்ட், இது எல்லாமே கண்ணால் நம்ம பார்க்க முடியாது, ஆப்டிக்கல் மைக்ரோஸ்கோப் வழியாக பார்க்க முடியாது.
பயாலஜியில் அந்த செல்லெல்லாம் வேணால் பார்க்கலாம். பட் செல்லில் இருக்கிற ஆட்டம் மாலிக்யூல்ஸ் எல்லாம் நம்மளால் ஆப்டிக்கல் மைக்ரோஸ்கோப் வழியாக பார்க்க முடியாது. அதை எலக்ட்ரானுடைய இந்த வேவ் கேரக்டர் அண்ட் இட்ஸ் டிஃப்ராக்ஷனை வச்சுட்டு நம்ம எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பை டிசைன் பண்ணி அதை பார்க்க முடியும். அப்போ நான் அடுத்தது 2 விஷயத்தை பற்றி பேச போகிறேன். எது? ஒன்று, எலக்ட்ரான் வேவ் கேரக்டரை ஆட்டமிக் மாடலுக்கும் எலக்ட்ரான் வேவ் கேரக்டரை நம்ம விஷுவலைஸ் த ஆப்ஜெக்ட் அதுக்கும் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பையும் பற்றி பேச போகிறேன் இப்போ.